ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டூ பெப்பி ஃபிஷிங். இன்னைக்கு என்ன வீடியோ பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பாலா வந்து கிளி மீன், அதுவும் பெரிய சைஸ் கிளி மீன் வந்து பிடிச்ச வீடியோ தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா கிளி மீன் வந்து பார்த்தீங்கன்னா, நார்மலா வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய கூட்டம் கூட்டமா இருக்கும். ஆனா அதில சைஸ் தாங்க ரொம்ப முக்கியம். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 1/4 கிலோ, 1/2 கிலோ, அதாவது 400 கிராமுக்கு கீழ உள்ள சைஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, எக்ஸ்போர்ட் குவாலிட்டில வராது. இப்ப மீன் எந்த அளவுக்கு ஃபைட் பண்ணிட்டு இருக்குன்னு பாருங்க. ஏன்னா மீன பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா, ஈஸியா வந்து புடிக்கிற விஷயமே இல்லைங்க. அதுவும் கிளி மீன் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து இரைய எடுக்கவே எடுக்காது. ஆனா இரை எடுக்க ஆரம்பிச்சுருச்சு அப்படின்னா, கன்டினியூஸா நம்ம புடிச்சுட்டே இருக்கலாம். எவ்வளோ தொலைக்கு நீங்க பெரிய மீன், கிளி மீன் பிடிக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு அந்த மீன் அசர்ற வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணி தாங்க ஆகணும். அவசரப்பட்டு தூக்குனீங்கன்னா, மீன் கைக்கு வரவே வராது. ஏன்னா, உங்களுக்கு வந்து அந்த நரம்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப சின்ன சைஸ் நரம்பு தான் வந்து கிளி மீனுக்கு வந்து யூஸ் பண்ண முடியும். அதாவது சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா, 17 சைஸ் தான் வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா, நரம்பு வந்து யூஸ் பண்ணுவாங்க. தூண்டி சைஸும் வந்து பார்த்தீங்கன்னா, சின்ன சைஸ் தூண்டி தான் யூஸ் பண்ணுவாங்க. அப்படிங்கிறனால நீங்க பெரிய அதாவது ஒரு 1/2 கிலோக்கு மேல போற மீன வந்து நீங்க தூக்குனாலே 2 உதறுச்சுனாலும் நரம்பு அந்து போகும். அப்படிங்கிறப்ப நீங்க மீன் வந்து ஃபுல்லா வந்து அது டயர்ட் ஆகுற வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, தலைய வந்து பார்த்தீங்கன்னா, தண்ணிக்கு மேலாப்புல தூக்கி வச்சுட்டு இருந்தீங்கன்னா, கொஞ்ச நேரத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா, அதோட எனர்ஜி தலைவர் பாலா பாருங்க, செம்ம என்ஜாய்மென்ட்ல இருக்காரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்டினியூஸா வந்து ட்ரை பண்ணிட்டே இருந்து கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பெரிய சைஸ் மீன வந்து புடிச்சிட்டாப்புல. மீன வந்து மேல எடுத்துட்டு இருக்காப்புல. இப்ப வரவும் வந்து பாருங்க, எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா, 3/4 கிலோ டூ 1 கிலோ அந்த மாரி பெரிய சைஸா இருக்குங்க. பார்க்கறதுக்கே செம்மையா இருக்கு. ஜெயண்ட்டுன்னே சொல்லலாம் பாருங்க. இந்த பாலத்துலேருந்து மீன் பிடிக்கிறதே ஒரு தனி திறமை தாங்க. உண்மையிலே அந்த விஷயத்துல பாலா நம்ம பாராட்டியே ஆகணும். இங்க பாருங்க, எவ்வளோ பெரிய மீன் பாருங்க. நல்ல கலருங்க. உண்மையிலே கிளி மீன் ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, அதோட வாய் பகுதி பார்த்தீங்கன்னா, கிளியோட சொண்டு மாரியே இருக்கும். அதனால தான் இந்த மோஸ்ட்லி வந்து எல்லாருமே வந்து பேரட் ஃபிஷ் அப்படின்னு சொல்றாங்க. இங்க கலருமே வந்து பார்த்தீங்கன்னா, நெறையா கலர்ஸ்ல வரும். மோஸ்ட்லி இந்த ப்ளூ கலர் தாங்க வந்து நம்ம ஏரியால வந்து கிடைக்குது. மத்த இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா, கலர் கலரா இருக்கு. இன்னும் இதுலயே பெரிய பெரிய சைஸ் மீன்லாம் இருக்கு. அது மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா, நெறையா ஃபாரின் கண்ட்ரீஸ்லலாம் வந்து ஃபிஷிங்ல வந்து புடிச்சிருக்காங்க. இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா, புட்டு மாரி வச்சு சாப்பிடுவாங்களாம். அதிகமா வந்து இங்க லோக்கல்ல உள்ளவங்க யாரும் மோஸ்ட்லி கிளி மீன் வாங்குறதில்ல. ஒரு சில ஏரியால மட்டும் தான் கிளி மீன் வந்து வாங்கி சமைச்சு சாப்பிடுறாங்க. மத்த எல்லா மீனுமே வந்து பார்த்தீங்கன்னா, எக்ஸ்போர்ட் தாங்க. எக்ஸ்போர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா, நல்ல ரேட்டு கிடைக்கும். அதுவும் சீசன்லலாம் பார்த்தீங்கன்னா, சொல்லவே வேணாம். எப்படி பார்த்தாலும் கிலோவே வந்து பார்த்தீங்கன்னா, ரூ. 400 ரூ. 600 வரைக்கும் கூட போகும். சீலா மீன் ரேட்டுக்கு வந்து கிளி மீன் வந்து தாராளமா வந்து சீசன்ல வந்து போகும். மத்த டைமிங்ல வந்து ரூ. 250, ரூ. 300 வரைக்கும் தான்